வணக்கம் கீக்ஸ் அண்ட் வெல்கம் டு ஃபோனர்னா தமிழ். இன்னைக்கு வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிக் பிரதர் S20 அன்பாக்சிங் பார்த்தாச்சு. S20 பிளஸோட அன்பாக்சிங் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அதோட பிக் பிரதர் S20 அல்ட்ரா இதை வச்சு நீலால யாராவது மூத்திரம் போனாலும் அதை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 100x ஜூம் இதுல இருக்கு. நான் கூட வேற மாதிரி எதிர்பார்த்தேன். என்னன்னு கண்டுபிடிச்சிரும் சென்சார் வச்சிருக்காங்க போல அப்படின்னு. ரைட். சின்ன தளபதி வந்து இப்ப வேற லெவல்ல தான் வந்துகிட்டு இருக்காரு. சோ S20 அல்ட்ரா எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பாப்போம். சரி, S20 அல்ட்ரா வேற லெவல்ல வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ரியல் டைம்ல நிஜமாவே நல்லா இருக்கா? சொல்றோம், உண்மை அதுதான். 93,000 ரூபாய் ஃபர்ஸ்ட் இந்த போன் வந்து 93,000 ரூபாய்க்கு வாங்கலாம். ரைட். அடுத்து என்னன்னா 12GB 128GB ஸ்டார்டிங். சரியா, 12GB 128GB. மத்தபடி வந்து இதுக்கு சொம்பு தூக்குற அளவுக்கு இந்த போன் வந்து ரொம்ப இம்ப்ரெசிவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பின்னாடி இருக்க கேமரா பம்ப் வேணா உயரமா இருக்கலாமே தவிர பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்க்கும்போது S20 பிளஸ் வாங்கினாலே போதும் தான் தோணுது. ஏன் பேசுறாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். டிவிடி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன்டா, இதெல்லாம் ஃபன் பண்ணக்கூடாது. சத்தியமா 5 காசுக்கு பேராது. P30 Pro வச்சு இதை கம்பேர் பண்ணி அப்படின்னா கண்டிப்பா ஒரு 4 போட்டோ எடுத்து போடுறேன், அப்ப தெரிஞ்சிடும். உண்மை அதுதான். ஆல்ரெடி சாம்பிள் எல்லாம் நிறைய பேர் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம நியாயத்தை பேசணும். இந்த 100x பார்த்து நம்பாதீங்க. 100x எல்லாம் யாரு நான் தான் சொல்றேன்ல, இந்த மாதிரி ஜூம் போன் எல்லாம் விடுறாங்கல்ல, வாங்கி ஒரு ஃபர்ஸ்ட் 2 போட்டோ 100x இல்ல 50x எடுப்பாங்க. அவ்வளவுதான். அதுவும் பெட்டரா சொல்லி எடுத்துருமா, வாங்கி எடுத்த ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் போட்டோ ஏன்னா கேவலமான குவாலிட்டியில இருக்கும். உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க, 20x வரைக்கும் நல்லா இருக்குமா, அதோட நிம்மதியா வாழ்க்கையை ஓட்டுவீங்க. அப்ப என்ன 20x எவ்வளவு பேர் எடுப்பாங்க நான் கேக்குறேன். மேக்ஸிமம் போனா 5K 5x ஜூம் போவாங்க. அதிகம் தான். அதுவும் அதிகம். மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்றது வந்து வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுவோம். எப்போ அது கடைசியில இல்லடா இத்தனை கேமரா கொடுத்துருக்கான், 100x கொடுத்துருக்கான், 2x வந்து நிக்கிறோமா, அடுத்து எடுத்துருமா ஒரு சென்சார், பிரைமரி சென்சார்ல நல்லா போட்டோ எடுத்ததுன்னா போதுங்க. அவ்வளவுதான். பிக்சல் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்ப்பா. கடைசியில இப்ப நீயே என்ன பேசிட்டேன்னு பாத்தியா? டிவி பார்த்துருந்தா தெரியும்லாம் சொன்ன நீயே இப்ப அப்படியே ரீவைண்ட் ஆகி ஒரு கேமரா நல்லா இருந்ததுன்னா போதும். அதுதான் மனசு, அதுதான் ஸ்மார்ட் போன். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு வருவோம். நான் வந்து மூணுல என்ன இருக்குன்னு நான் பாக்க போறேன். பிரிங்க அத. சரி, காஸ்மிக் கிரேயாங்க. 3 வந்துச்சு பாத்தீங்களா, காஸ்மிக் கிரே. அதான் தளபதிங்கிற, சின்ன தளபதிங்கிற தளபதியோ. சரி, எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சிடும் தளபதி யாருன்னுலாம். சரி, வேற ஏதாவது தளபதி விஜய் அது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து சின்ன தளபதி. போடுங்க. என்னடா இவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்க, என்னடா பண்ணலாம் அவனை ஓரத்தான் போறானோ. எடுங்க வேற லெவல்ல இருக்காயா எங்க ஆளு. கொடுங்க ஸ்பேஸ் ஜூம் வச்சுக்க நீ. அது வேற லெவல் ஸ்பேஸ் ஜூம் 100x. இதெல்லாம் ஹைப்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. என்ன பண்றது, நம்ப கூடாது. சரி, அவுட்புட் இதுலயாவது 45 வாட் வந்திருக்கானான்னு பாத்துக்கிறேன். 25 வாட் சார்ஜர் தான். சரியா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம். ஓவரா பண்ணிட்டு இருக்கு. 93,000 ரூபாய்க்கு 25 வாட் சார்ஜர் கொடுத்துருக்கானேன்னு நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அது போதும்னு சொல்லிட்டு இருக்கேன். அல்ட்ரா LTE. சோ AKG டியூன்ட் ஹெட்போன்ஸ் இருக்கு. அது வந்து பிரைடட் கேபிளோட தான் இருக்கும் as usual. டைப் C கேபிளும் இருக்கு. ஓகேயா? ஆமா, பிரைடட் கேபிளோட எப்பயும் உள்ளதுதான். வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தா வேற சும்மா அது வந்து பேக்கேஜ் ஆகும், டிசைனிங். மற்றபடி இந்த சைடு பார்ப்போம். ஏன்னா சார் வேல்யூ சொல்லணும்ல, நம்ம எப்பயுமே சொல்லி பழகின ஒரு விஷயம் ஆயிடுச்சு. சிம்மஜெக்டர் வந்து வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகான் இருக்கு டிசைனு. மேனுவல் கேஸ் போட்டுக்கிறியா வைக்கி? இந்தா. ஓகே, 93,000 ரூபாய் வாங்குறீங்க, ஒரு நல்ல கேஸா கொடுக்க மாட்டீங்களாடா? ஏன்டா போனே நல்ல போனா கொடுக்க மாட்டீங்களாடான்னு கேட்டீங்க. வேற லெவல்ல இருக்க. சரி, சார் வேல்யூ வந்து 0.325 போடு, வேற லெவல். சரியா, ஏன்னா அது வந்து சில கம்பெனி பார்த்து கத்துக்கணும். நல்லா 1,00,000 ரூபாய் விக்கிறானுங்க. சார் வேல்யூ பார்த்தா 1.2 1.3 இருக்கும். ஓகேயா? சோ இப்போ எப்படி இருக்கு உனக்கு ஓவரால் ஃபீல்? போனோட ஓவரால் ஃபீல் செமையா இருக்கு. போன் வந்து ஆக்சுவலா ஹெவியாவே இல்ல. அதுதான். சோ ஹெவியா இல்ல, பிரீமியம். இது உங்களோட குவாலிட்டி பத்தி நம்ம கேட்கவே தேவையில்ல. சூப்பரா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு என்ன ஒரே ஒரு குறைன்னா, இந்த மாதிரி ஒரு
93,000 இந்த மாதிரி ஒரு கேவலமான கேஸ் கொடுக்கறதுக்கு பதிலா ஏதாவது ஒரு கைண்ட் ஆஃப் எப்படி கொடுக்கறது, ஒரு பிரைடட் கேஸ் அப்படி இல்லனா ஏதாவது ஒரு ஒன் பிளஸ் பேலிஸ்டிக் நைலான் வேணும், அந்த மாதிரி கேவலர் கோட்டிங் வேணும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்தா பையன் ரொம்ப தான் ஆசைப்படுறான். பட் இந்த போனை பார்க்கும்போது 93,000 ரூபாய் இல்லடா ஆசைப்பட்டுதான் ஆகணும். இந்த மாதிரி ஜஸ்டிஃபைடா அப்பப்போ பேசு, திடீர்னு பார்த்தா சின்ன தளபதினு பேசக்கூடாது, சின்ன தளபதி தான் மாசுங்க. சரிங்க, இந்த சென்டரா பண்ணிக்கினே இருக்கணும், அந்த கடைசி கடுப்பாயிடுவாங்க. இந்த ஃப்ரண்ட் கேமரா வந்து சென்டர்ல பொசிஷன் பண்ணிருக்கிறது வெல்கம் ஃபீச்சர். மத்தபடி வந்து நல்ல பெரிய போனு, அது தெளிவா தெரியுது பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாம இந்த பின்னாடி இருக்கிற கேமரா பம்ப் அதுதான் கொஞ்சம் எல்லாருக்கும் காண்டாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் பெரிய கேமரா பம்ப் தான் இது. ஓவரால் டிசைன் S20 பிளஸுக்கும் இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கானா, இந்த பின்னாடி இருக்க மாடியூல்ல லைட்டா சேஞ்ச், மத்தபடி வேற எதுவுமே இல்ல. பட்டன்ஸ் எல்லாம் ஆஸ் யூசுவல் கிளிக்கியா இருக்கு, நல்ல டிசைன். அந்த கர்வ் வந்து முன்ன அளவுக்கு ரொம்ப கர்வா இல்ல. நம்ம அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான், வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஏன்னா எனக்குலாம் எப்படி உடஞ்சதுன்னே தெரியல Note 9. ஸோ அந்த ஃபேக்டர் பார்க்கும்போது இது பெட்டர் தான். ஸோ ஓவராலா கேமரா, ஓஎஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஸோ ரைட், இப்போ நம்ம கான்ஃபிகர் பண்ணிட்டோம் இல்லையா கிட்டத்தட்ட. நம்ம இப்போ நேவிகேஷன் அதை மூலம் மாற்றிவிடுவோம். நேவிகேஷன் பார் டைப்பு, நேவிகேஷன் பாரு, ஃபுல் கெஸ்டர், தேங்க்யூ. ஓகே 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 ஓகே. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக டிஸ்பிளேக்கு போவோம். ஃபர்ஸ்ட் முக்கியமான அம்சமே டிஸ்பிளே தான் இல்லையா. அதுலயும் குறிப்பா பார்க்க போனா ஸ்கிரீன் மோட் விவிட்ல இருக்கு, 240 ஹெர்ட்ஸ் 240 ஹெர்ட்ஸா ஐயா. சோ 120 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டும் எனேபிள் தான் இருக்கு. ஓகே, ஸோ பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி அது எனேபிள்டா இருந்ததுன்னா இல்ல, நாங்கள் அதை எனேபிள் பண்ணோம். இப்போ குவாட் HD நம்ம யூஸ் பண்ண முடியாது, பட் குவாட் HD செலக்ட் பண்ணோம்னா 120 ஹெர்ட்ஸ் போயிடும்னு நினைக்கிறேன். ஐ ரிஃப்ரெஷ் போயிடும். ஸோ பரவாயில்ல, போயிட்டு போகுது, நமக்கு என்ன. ஓகே, நமக்கு என்ன. ஓவராலா இந்த போன் வந்து ஆனா ரொம்ப பெரிய போன் தான்டா விக்கி, நம்ம பேசுன மாதிரி ரொம்ப பெருசா இருக்கு. ஆமா, ரொம்ப பெரிய போன் தான். ஆமா, அதனால ஒன் யூஐ நம்ம ஆல்ரெடி பல தடவை அலசிட்டோம். இருந்தாலும் என்ன வெர்ஷன்ல இருக்குன்னு வேணா பாப்போம். இந்த போனோட சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷன் போய் பார்த்தோம்னா Android 10 ஒன் யூஐ 2.1 மார்ச் செக்யூரிட்டி அப்டேட்டோட இருக்கு. ஓகேயா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்டோரேஜ் 128 GB தான் இல்லையா, இது 112 GB இருக்கும். ஸோ 24 GB ஆல்ரெடி யூஸ்டு அவுட் ஆஃப் 104 GB இல்லையா. ஸோ இதெல்லாம் ஓகே தான். ஸோ ஓவராலாக பார்க்க போனால் இந்த ஃபோன் வந்து பயங்கர ஸ்லீக், அதெல்லாம் ஓகே தான். இவ்வளோ பெரிய ஃபோன் சொல்லிட்டு இருக்கோம், அதே சமயம் வந்து வெயிட் ஃபீல் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சரி, நம்ம இப்போ இதோட ஜூமிங் கேப்பபிலிட்டி 5x போயிருச்சு. ஐயா தெரியுதா? ஸோ 5x போயிருக்கு, 7x 8x கீழே காமிக்குது பாருங்க ஆப்ஷன். அதுக்கு அதான் 10x 30x நல்லா இருக்கு. ஸோ 30x வரைக்கும் 30x வரைக்கும் ரீசனபிளா இருக்கும். இந்த 100x தான் கொஞ்சம், அதாவது அந்த குவாலிட்டி அடி வாங்குற ஃபீல் இருக்கு இல்லையா அந்த 100xல. ஸோ நம்ம எப்படியும் ரியல் வேர்ல்டில் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிங்கிள் டேக்குங்கிறது நான் ஆல்ரெடி S20 ப்ளஸ்ல வர பார்த்தேன். இதுலயும் நம்ம பார்ப்போம், சாம்பிள்ஸ் எல்லாமே நாங்கள் எப்படியும் போடுவோம். ஸோ ப்ரோ மோட் இருக்கு, பனோரமா, ஃபுட்டு, நைட்டு, லைவ் ஃபோக்கஸ் வீடியோ, ப்ரோ வீடியோ, சிங்கிள் டேக் எல்லாமே. அது சிங்கிள் டேக் ஒன்றும் இல்லை. அந்த ஹரி மூவிலாம் பார்த்துருக்கியா, அதில் ஒரு ஃபாஸ்டா ஒரு ஃப்ரேம் காட்டுவாங்கல்ல, சல்லுன்னு டக்குன்னு வர மாதிரி, அந்த மாதிரி கேப்சர் பண்ணலாம். ஸோ ஒன்றும் இல்லை, ஹைப்பர் லேப்ஸ், டைம் லேப்ஸே ஒரு சிங்கிள் டேக் மாதிரி டக்குன்னு சின்னதா. ஸோ அதுதான் அது. இப்போ எப்படியும் கேமரா சாம்பிள்லாம் போடுவோம், நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. ஸோ ஃப்ரண்ட் கேமராலையும் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அது இருக்கிறது ஸ்ரீவர்ஷன் எப்படி இருக்காரு பார்த்தீங்களா. ஸோ ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது, எல்லா ஆப்ஷனுக்கான சாம்பிளும் வருது. ஸோ பார்த்துட்டு உங்கள் கருத்து என்னன்றதை சொல்லுங்கள்.
S20 அல்ட்ராவில் 4K 60 FPSல எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஃபோக்கஸ் எப்படி இருக்குது, ஸ்டெபிலைசேஷன் எப்படி இருக்குது, ஆடியோ எப்படி இருக்குது, ஃபோக்கஸ் ஆகுதா, ஆகுது. ஸோ ஓவராலாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு, நல்லா பண்ணியிருக்காங்களா? சாம்சங் ஸோ ஆடியோ நல்லா இருக்கா, 4K ஸ்டெபிலைசேஷன் நல்லா இருக்கா? S20 அல்ட்ராவில் ஃப்ரண்ட்டில் 4K 60 FPSல ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்டெபிலைசேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, அதே சமயம் ஆடியோ நல்லா இருக்கா? விலாக் செம்மையாக இருக்கும்ல. ஆனால் ஃபோன் கொஞ்சம் பெருசு, பட் கையில் ஹோல்ட் பண்ணும்போது அந்தளவுக்கு ஹெவியாக ஃபீல் ஆகலை. பட் சூப்பர், நல்லா இருக்குது. உங்களுக்கு அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ S20 அல்ட்ராவோட ரியர் கேமராவில் ஃபுல் ஹெச்டி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் ஹெச்டி வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஸ்டெபிலைசேஷன் எப்படி இருக்குது, சூப்பர் ஸ்டடி மோட் எனேபிள் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான். ஸோ இப்போ சூப்பர் ஸ்டடி மோட் எனேபிள் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரிஞ்சுக்கலாமேன்னு தான். ரெண்டுமே மோரோவர் ஃபுல் ஹெச்டி வீடியோ தான். ஏன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டடி மோட் எனேபிள் பண்ணிங்கனாலே ஃபுல் ஹெச்டியில் லாக் ஆகிடும், நீங்கள் வேறு எதுவும் மாற்ற முடியாது. ஆயாஜி 15x 20x வரைக்கும் போகுது வீடியோவில் 20x அதான். ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் கேமரா சாம்பிள்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணுது? அண்ட் S20 அல்ட்ரா இது வந்து எந்த அளவுக்கு சீப்பு அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்ன்ற ஃபோன்? சீப் அண்ட் பெஸ்ட் தான். 93,000 சீப்பா தான் இருக்கு. ஸோ இந்த ஃபோன் வந்து சூப்பரா இருக்கு. என்னது கேஸ் சீப்பா இருக்கு. 93,000 தான்யா. ஆமா. சோ இந்த போனை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சாம்பிள் வர பாத்தீங்க இல்லையா, அதுவும் எப்படி இருந்ததுன்றத கீழே மறக்காம பதிவு பண்ணுங்க. சோ அடுத்த ஒரு வீடியோல வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டோட சந்திப்போம். அது வரைக்கும் சிவபரணி, விக்னேஸ்வர், உங்க ஐயப்பன். சரி பார்க்கலாம் அடுத்த பதிவுல. பாய்.